ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி. இந்த சுச்சுவேஷன் நிறையா பேருக்கு வந்திருக்கும். சப்பாத்தி மீதம் இருக்கும், ஆனால் தொட்டுக்க எதுவும் இருக்காது. ஸோ சைட் டிஷ் இல்லாதப்போ மிச்சப்பட்ட சப்பாத்தியை வச்சு என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்பெஷலி கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் 2 ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த 2 ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஸோ டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தோசைக்கல்ல நம்ம வெண்ணெயை தடவிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மிச்சப்பட்டிருக்க சப்பாத்தியை நம்ம சூடு பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பெரியவங்களுக்கு செய்கிறாப்புல இருந்துச்சுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம சீஸ் மேலே ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஸ்லைஸாக இருந்தாலும் அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த சீஸ் போட்டாலும் நம்ம இது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சீஸ் போட்டதுக்கு அப்புறமா நம்ம இது மேலே டாப்பிங்ஸ் போடலாம். நான் ஃபஸ்ட்டு கேப்சிகம் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன் போடுறேன். நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கன் இல்லை வேறு ஏதாவது டாப்பிங்ஸ் யூஸ் பண்ணணுன்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம இன்னொரு சப்பாத்தியை போட்டுடலாம். இது மேலே லைட்டாக நீங்கள் வெண்ணெயை அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப தேவை கிடையாது. ஸோ இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இதை டர்ன் பண்ணி போட்டுடலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளார சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. இதை நீங்கள் பீஸா மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு அப்படியே ரோல் மாதிரி வேணுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ரொம்பவே ஈஸியான ஒரு ரெசிபி தான். ஸோ நமக்கு சப்பாத்தி மிச்சம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த ரெசிபியை. இப்போ இது பெரியவங்களுக்காக செய்யும் போது நம்ம சில்லியுமே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா ஸ்பைஸ் கிடைக்கும் நமக்கு. இதை நம்ம கெச்சப் இல்லைன்னா ஹாட் சாஸ் கூட பரிமாறலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா மெக்சிகன் கேசடியாஸ் மாதிரி தான். பட் நம்ம சப்பாத்தியில் அது செஞ்சுருக்கோம். மெக்சிகோவில் பார்த்திங்கன்னா இதே டாட்லாஸில் செய்வாங்க. ஸோ அந்த ரெசிபியை பேஸ் பண்ணி தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிபிக்கு மறுபடியும் தோசைக்கல்ல நம்ம வெண்ணெய் தடவிக்கலாம். இதில் நம்ம சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் ஆயில் இல்லைன்னா நெய் கூட யூஸ் பண்ணலாம். இது மேலே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின சாக்லேட்டை உருக்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நியூட்ரலா இருந்துச்சுன்னா நியூட்ரலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஜஸ்ட் அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஸோ ரொம்பவே சிம்பிள். நீங்கள் ஜஸ்ட்டு அந்த சப்பாத்தி வெண்ணெயில் சுடுறதுனால உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதில் நம்ம சாக்லேட் அப்ளை பண்ணி சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கிட்ஸுக்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ டக்குன்னு ஒரு ஸ்நாக் மாதிரி செய்யணுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த 2 ரெசிபியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக இந்த 2 ரெசிபியுமே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனே தெரியறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்ஸ் ஃபார் யுவர் லவ் அண்ட் சப்போர்ட்.